இந்த வருஷத்துல இன்றே கடைசிங்க. இந்த விவசாய தோழின் வேலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாயங்காலம் வேலை இருக்குதுன்னு 3 மணிக்கு ஆட்டை பிடிச்சி கட்டிட்டு தண்ணி குச்சி காட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். 6 பாத்தி தான் வந்தது, தண்ணி வடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல காலையில கள்ளக்குறிச்சி மார்க்கெட்டுக்கு போலான்னு ரெடி பண்ணலான்னு கிளம்பியாச்சு. குண்டு மாம்பழம் பழுக்க வச்சு 5 நாள் ஆச்சு. நல்லா பழுத்துக்குச்சு. அது கூட தேங்காய் ஒரு மரத்துல இருந்தது, புடுங்கி எடுத்துட்டு போலான்னு புடுங்கியாச்சு. வால் மாங்கன்னு கொஞ்சம் இருந்துச்சு, அதை அறுக்க போலான்னு போகக்குள்ள அத்தை இனிமே அடுத்த வருஷம் தான் மாம்பழம் வரும், நாம 10 காய் அறுத்து பழுக்க வைக்கலான்னு சொன்னாங்க. கையில அறுத்தா பழம் அடிபடாத நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கையில அறுக்க போனோங்க. அது நான் எனக்கு எட்டவே இல்லை. நான் பானைக்குள்ள இருக்க மாட்டேன், பைக்கில் தான் கள்ளக்குறிச்சி போவேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு எனக்கு எட்டவே இல்லைங்க. வாங்குறவ போட்டு அறுத்து எடுத்துட்டு வந்தாச்சுங்க. மாட்டுக்கு தட்டு வெட்டி அள்ளிட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான். ஆட்டை பிடிச்சி வந்து கட்டிட்டு நைட் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணலாம். ஓகே, பாய்.